வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அதை பற்றி தான் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து ட்ரெயின் 18 அப்படிம்பாங்க. இந்த ட்ரெயின் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சென்னை டு மைசூரை வந்து புது ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இந்த ட்ரெயினோட மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம சென்னை ஐசிஎஃப்பில் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த ட்ரெயின் வந்து இதோட ஸ்டாப்பேஜ் வந்து பெங்களூர்னு பண்ணியிருக்காங்க. ஸோ மைசூரில் ஆரம்பிக்கிற ட்ரெயின் பெங்களூர், அதுக்கப்புறம் சென்னையில் தான் சென்ட்ரலில் தான் ஸ்டாப் ஆகும். இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 160 km/h ஸ்பீடு. சென்னை டு மைசூரோட டிஸ்டன்ஸ் வந்து 500 km. எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னா November 11, 2022 அன்றைக்கி ட்ரையல் ரன் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து பெங்களூர்லேருந்து லான்ச் பண்ண போகிறாங்க. வாங்க இந்த ட்ரெயின் பற்றின இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ட்ரெயினை வந்து பாப்புலராக ட்ரெயின் 18 செட் அப்படிம்பாங்க. ட்ரெயின் 18 2018 இந்த ட்ரெயினை லான்ச் பண்ணாங்க. இதுக்கு பேர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நேம் பண்ணாங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து கோச்சிங் செட் எல்லாமே வந்து சென்னை ஐசிஎஃப்பில் தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிப்பிக்கலாக இப்போ நார்மலாக இருக்க ட்ரெயின் வந்து இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் இன்ஜின் இருக்கும், பின்னாடி கோச்சஸ் இருக்கும். எப்போ வேணாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கும். இதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது, நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. கோச் வந்து எப்போ வேணாலும் ரிமூவ் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு அட்வான்டேஜ். ஆனால் ஒரு கோச்லேருந்து இன்னொரு கோச் போகிறதுக்கு அந்த இன்டர் கனெக்ஷன் வந்து ப்ராப்பராக இருக்காது. அண்ட் மோர் ஓவர் வந்து ப்ரொப்பல்லிங் ஸ்பீட் வந்து ரொம்ப ஸ்பீட் போக முடியாது. 130 km/h அந்த ஸ்பீட் தான் போக முடியும். அந்த டிஸ்அட்வான்டேஜை ரெக்கமெண்ட் பண்ணணும். அண்ட் மோரோவர் நிறைய இன்டீரியர்ஸில் புது டிசைன் கொண்டு வரலாம் தான் இந்த ட்ரெயினை லான்ச் பண்ணாங்க. இந்த ட்ரெயினில் உள்ள சீட்டிங்லாம் எப்படி இருக்குன்னா 3+2 சீட்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த பக்கம் 2 seats, அந்த பக்கம் 3 seats அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு கோச்லேருந்து இன்னொரு கோச் போகிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்லைடிங் டோர்ஸ் இருக்கும். அதுவும் சென்சார் பேஸ்ட் டோர் தான் இருக்கும். நீங்கள் சதாப்தியில் ஆல்ரெடி இருக்குது, இதே மாதிரி இதை தான் இந்த ட்ரெயின்லேயும் பார்ப்பீங்க. அண்ட் மோரோவர் இன்னொரு கோச்லேருந்து இன்னொரு கோச் போனது ரொம்ப கனெக்டடாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலான ட்ரெயினில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த கோச் கனெக்டட் அந்த ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் ஷேக்கினஸ் இருக்கும், ரோடு தெரியும், டஸ்ட் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இந்த ட்ரெயினில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு கோச்லேயும் ஜிபிஎஸ் எனேபிள்டு ஆன டிவி இருக்கும். அங்கே லேட்டஸ்ட் நியூஸ் அப்டேட், அப்புறம் ட்ரெயின் இப்போ கரண்ட்டாக எந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்குது அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க பாப்புலேட் பண்ண போகிறாங்க. எல்லா கோச்சில் இருக்க டாய்லெட்டும் பயோ டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் சேஃப்டியாக இருக்கும். இன்னும் சேஃப்டினஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எல்லா கோச்சஸ்லேயும் வந்து ஆட்டோமேட்டிக் க்ளோசிங் டோர்ஸ் ப்ளஸ் வீடியோ கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க ஃபார் பெட்டர் சேஃப்டி. இப்போது இந்த ட்ரெயின் எப்போ லான்ச் ஆச்சு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி டு வாரணாசி ரூட்டில் தான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணாங்க. இதை டெல்லி டு வாரணாசி ரூட் பார்த்தீங்க அப்படின்னா 752 km அப்பார்ட். ஸோ இந்த 2 சிட்டிக்கும். ஸோ இந்த 2 சிட்டியோட டியூரேஷனை இந்த ட்ரெயின் வந்து வெறும் 8 hours கம்ப்ளீட் பண்ணியிருந்தான். இதோட டாப் ஸ்பீடு வந்து 160 km/h ஸ்பீடு. ஆனால் டாப் ஸ்பீடு வந்து எப்போவுமே இதை யூட்டிலைஸ் பண்ண முடியல. பிகாஸ் வந்து இதுக்குன்னு தனி ட்ராக் கிடையாது. இருக்கிற எக்ஸிஸ்டிங் ட்ராக்கை தான் இது யூஸ் பண்ணுறதுனால தனியாக ட்ராக் எதுவும் போடல. ஸோ டெல்லியில் ஆரம்பிக்கிற ட்ரெயின் வாரணாசியில் முடியுது. ஸ்டாப்பேஜ் வந்து 2 ஸ்டாப்பேஜ் தான், கான்பூர், பிரக்யாராஜ், லக்னோ. இதோட ஃபேர் வந்து இதில் 2 வகையான சீட் தான். ஒன்று சேர் கார், ஒன்று எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார். டைனமிக் ஃபேர் ப்ரைஸிங் இதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ சேர் கார் வந்து 1760, எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் வந்து 3310. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் மெக்கானிசம்லாம் பார்த்தேன் அப்படின்னா நான் 2 ட்ரெயினை கம்பேரிசனுக்கு எடுத்திருக்கேன். மகாமனா எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்தே மாதரம் எக்ஸ்பிரஸ். இந்த மகாமனா எக்ஸ்பிரஸும் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் டெல்லியும் வாரணாசி தான். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து 13 hours 45 minutes எடுத்துக்குது. இப்போ நீங்கள் காலம்புல 6 மணிக்கு கிளம்புனீங்க அப்படின்னா சாயங்காலம் ஒரு 7:45 தான் முடியும். இல்லையா டைமிங் போட்டிருக்காங்க. ஸோ ஈவினிங் 6:40 அந்த ட்ரெயின் இருக்குது டெல்லியிலேருந்து. இது வாரணாசி வந்து மறுநாள் 8:25 தான் போகுது. அதே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா டாப்பில் இருக்கிறது காலம்புல 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, மத்தியானம் 2 மணிக்கு போயிடுது. இதுதான் இதோட டிஃப்ரென்ஸ். இதை எப்போ லான்ச் பண்ணாங்க? 15th February 2019 தான் வந்து லான்ச் பண்ணாங்க இந்த ட்ரெயினை. நியூ டெல்லி வாரணாசி இது
இது வரைக்கும் 4 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ 5ஆவதா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை தான் இப்போ சென்னை டு மைசூர் ரோட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்ராக்சிமேட்லி நான் சொன்ன மாதிரி இது ஒரு 500 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், 309 மைல் டிஃப்ரென்ஸ். இனாகரேஷன் ரன் வந்து 11th November 2022 ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸ்டாப்பேஜஸ் வந்து மேஜராக பெங்களூர் சிட்டி மட்டும்தான் இருக்கும். இது ஒரு ட்ரெயின் 18 மாடல் வாங்க, அதாவது உட்காந்துட்டே போகிற மாதிரி தான் அது. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் வந்து ட்ரெயின் 18 ட்ரெயின் 20ன்னு 2 மாடல் கொண்டு வரதான் இருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ட்ரெயின் 18ஓட மாடல் தான் இந்த ட்ரெயின். இப்போ சென்னை மைசூர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் சதாப்தி ரொம்ப ஃபேமஸ். சதாப்தி வந்து காலம்பர சென்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் ஒரே ஸ்டாப்பிங் தான் காட்பாடிக்கு, மைசூர், பெங்களூர், காட்பாடி, சென்ட்ரல். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல், காட்பாடி, பெங்களூர், மைசூர். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள கரண்ட் கண்டிஷனில் சதாப்தி வந்து 7 hours 15 minutes கவர் ஆகுது. இதில் குறிப்பிட்டு சொன்னோன்னா இன்னொரு அப்சர்வேஷனும் இருக்குது. இப்போ ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு இப்போ உள்ள கரண்ட்டாக டெல்லி டு வாரணாசியோட ட்ரெயினை கம்பேரிசன் எடுத்திருக்கேன். அதில் 2 கோச்சஸ் தான், 2 டைப் ஆஃப் கோச்சஸ் தான் இருக்குது. ஏசி சேர் கார், எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார். டைனமிக் ப்ரைஸிங்கோட 1800 ஃபார் ஏசி சேர் காரும், எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் வந்து 3355 அப்படின்னு இருக்குது. இப்போ உள்ள சென்னை மைசூர் சதாப்தியில் வந்து 3 கேட்டகரி ஆஃப் கோச்சஸ் இருக்குது. ஏசி சேர் கார் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் இருக்குது, அனுபூதி கிளாஸ் இஏ அப்படின்னு கிளாஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க இப்போது 500 கிலோமீட்டர், அது வந்து 750 கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த ரேட்னா ஒரு 500 கிலோமீட்டர்ஸ்க்கு எப்படி இருந்தாலும் ஏசி சார்ஜ் கார்டோட ரேட் வந்து 1500 ருபீஸாக இருக்கலாம். இல்லைனா 1500 to 2000 அந்த ரேஞ்சில் வந்து ஏசி சார்ஜ் கார் ஆகும். எக்ஸிக்யூட்டிவ் சார்ஜ் கார் வந்து கிட்டத்தட்ட அதோட ஒரு 1.5 மடங்கு இல்லை டபுள் த ப்ரைஸ் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போது கரண்ட்டாக ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சதாப்தியோட ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 7 hours 15 minutes இருக்குது. சென்னையிலேருந்து இப்போது 6 மணிக்கு கிளம்புற ட்ரெயின் வந்து 2:15 அங்கே போயிடுது. ஆமாம், ஒரு 1:30 மணிக்கு அங்கே ரீச் ஆகிடுது, மைசூர் ரீச் ஆகிடுது. ஸோ இப்போ வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து சதாப்தியை ரீப்ளேஸ் பண்ண போதா இல்லை புது ட்ரெயின் வரப்போதாங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஆனால் ட்ராவலிங் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மக்களே. இதே மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமானது வந்து உங்கள் ஏரியாவில் வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் பற்றின அப்டேட்ஸ் தெரியணும்னா மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ அதை பற்றி ரிலீஸ் பண்ணேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.